ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யஷு கிச்சனில் எறா பிரியாணி செய்ய போகிறோம். எறா பிரியாணி பார்த்திங்கன்னா எறா நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவைங்கிற பொருள் எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் காஞ்சிடுச்சு. தேவைங்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இந்த பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லாம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் வணங்கிறதுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கட்டும். இந்த எறாக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசால் போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மசால் கோட் பண்ணுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அதனால் பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிரியாணிக்கு வந்து இந்த மாதிரி வந்து மசால் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லா எறாட்டு வந்து டேஸ்ட் கொடுக்குங்க. பிரியாணி டேஸ்ட் கொடுக்கும், எறாவும் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் எறா பிரியாணி பிடிக்குன்றதை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய வியூஸ் பார்க்குறீங்க. ஸ்ரீ யஷு கிச்சன் புதுசாக ஸ்டார்ட் பண்ணது. கோஆப்ரேட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இதை வந்து அப்படியே தவாவில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தவா ஊற்றி எண்ணெய் வச்சுட்டேன். இப்போ வந்து தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிட்டோம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கொண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். தனியா பொடி 1 டீஸ்பூன், மிளகா பொடி 1/2 டீஸ்பூன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இறாலில் போட்டிருக்கிறோம், அதனால் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தயிர் நம்ம கொஞ்சோண்டு தயிர் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து எறா பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டேன். இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மசாலாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எறா பார்த்திங்கன்னா நல்லா பாதி அளவுக்கு நல்லா இதாகிடுச்சு. இது வந்து ரொம்ப வேக விட வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி தவாவில் ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அரிசிக்கு நான் 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் தான் நான் பிரியாணி செய்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தம்பு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தகன்னு கொதிச்சுட்டு வருது. இது கொஞ்சம் நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தம்மு வச்சுக்கலாம். எறா பிரியாணி யாரெல்லாம் சாப்பிட்ருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், அரிசியும் வந்து பாதி அரிசி நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம்மு வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை மிளகா போடல. காரத்துக்கு வந்து தூளே போட்டுக்கிட்டேன். காரத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். பச்சை மிளகா போடல. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் அதிகமாக இருக்குன்றதை நான் போடலை. உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம்மு வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக மேலே திரும்பவும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு தண்ணி பாத்திரத்தை எடுத்து வச்சிடுறேன். இதுதான் தம்மு. இப்போ
பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தம்மில் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் இருந்தது. 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். எல்லோரும் கொலை பசியோடு உக்காந்து காத்துட்ருக்காங்க, எறா எப்போ வரும். பார்த்திங்கன்னா எறா பிரியாணி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எறா பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா பலன்னு வந்துட்டுருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்ருக்காங்க. அவங்களோட பசி தாங்க முடியாமல் சீக்கிரம் போட்டு கொடுத்துர்லாம். நல்லா இருக்கா எறா பிரியாணி? எறா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எறா சூடாகுது.